ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோவிஸ் கிச்சன் அண்ட் vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாஃப்ரா ஃபார்ம் தாங்க போயிருந்தோம். அதை ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன். வாஃப்ராவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம்ஸ் இருக்குது. அதில் நாங்கள் மராஃபிங்கிற ஃபார்முக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு டிக்கெட் 2 KD. அந்த பசங்களுக்கு ஃப்ரீ. உள்ளே போயிட்டு அந்த 2 KDக்கு கூப்பனை கொடுத்துட்டு நம்ம வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே அங்கே கொடுக்குறாங்க. அதை நம்ம வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நமக்கு ஸ்நாக்ஸும் இருக்குது. அங்கே அதை கூட வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதில் இங்கே பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய நர்சரி இருக்குது. சேல் பண்ணுற மாதிரி வச்சுருக்குறாங்க செடியெலாம். அப்புறம் அனிமல்ஸும் இருக்குது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இந்த ஃபார்மில். நல்லா ஒரு சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. தனியாக போகாமல் 4-5 ஃபேமிலியோடு சேர்ந்து போனால் இன்னுமே நல்லா இருந்துச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு. நாங்கள் நிறைய ஃபேமிலியோடு தாங்க போயிருந்தோம். அதை ஒரு சின்ன vlog-ஆக எடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.